ஹாய். நம்ம எல்லாரும் பரவலாக நெட்டி முறிச்சிருப்போம். அதில பாப் சவுண்ட் வரத கவனிச்சிருப்போம். ஆனா, அது ஏன் வருதுன்னு சொல்லி நம்ம யாரும் தேடி பார்த்துருக்க மாட்டோம். அத தெரிஞ்சுக்க மறக்காம சேவ் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் பாப் சவுண்ட் வருதுன்னா, நம்ம விரல்கள்ல இருக்கிற ஜாயிண்ட்ஸில நமக்கு சைனோவியல் ஃப்ளூயிட்ன்னு சொல்லி ஒரு திரவம் இருக்கு. இந்த திரவத்தில நமக்கு ஆக்ஸிஜன், கார்பன் டை ஆக்சைடு அண்ட் நைட்ரஜன் இந்த 3 வாயுக்களும் சால்யுபிள் ஸ்டேட்ல, அதாவது டிசால்வ்டு ஸ்டேட்ல இருக்கும். இந்த டிசால்வ்டு ஸ்டேட்ல இருக்கிறது எல்லாமே நெட்டி முறிக்கிறதுக்காக விரல்கள ஸ்ட்ரெச் பண்ணும்போது, அங்க இந்த வாயுக்கள் எல்லாமே டிசால்வ்டா இருக்கிற அந்த வாயுக்கள் எல்லாமே வெளிய பாப் ஆகும். ஸோ, இதனால தான் நமக்கு பாப் சவுண்ட் வருது. இப்ப இந்த பாப் சவுண்ட் வருதுங்கிறதுக்காக நம்ம திரும்ப திரும்ப நெட்டி முறிச்சிட்டுருப்போம். ஆனா, இதனால நமக்கு ஆர்த்ரைட்டிஸோ, இல்ல ஏதாவது எலும்பு தேய்மானமோ, ஜாயிண்ட் பெயின் இந்த மாரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படின்னு கேட்டா, அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதே நேரம் அதுக்கான ஸ்டடீஸ்ல எதுவுமே நமக்கு இந்த நெட்டி முறிக்கிறதுனால நமக்கு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையோ, இல்ல தேய்மான பிரச்சனையோ ஏதோ வரும்னு சொல்லி இப்போ வரைக்கும் எதுவும் ப்ரூவன்டு கிடையாது.